வணக்கம். இதுதான் வளசரவாக்கத்தோட தற்போதைய நிலை. வளசரவாக்கம் அண்ட் சுற்றி இருக்க ஏரியாஸ் எல்லாமே இப்படி தான் தண்ணி தேங்கி நிற்கிது. இதில் ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, மழை பெஞ்சு முடிஞ்சிருச்சு, ஆனால் தண்ணி மட்டும் ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் நியர்பை எந்த ஏரி எது உடஞ்சிருக்குன்னு தெரியல, அதை பற்றி எங்களுக்கு ஐடியா இல்லை. ஸோ டெய்லி திங்ஸ் எல்லாமே இந்த இடுப்பளவு தண்ணியில் தான் போய் வாங்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு நிறைய காயம்லாம் ஆயிருக்கு. ஸோ இதுக்கான ஸ்டெப்ஸ் சீக்கிரம் கவர்மெண்ட் எடுக்கணும். அதுவும் இல்லாமல் 4 நாள் ஆச்சு, பவர் இல்லை. ஸோ ப்ளீஸ் இதுக்கான ஸ்டெப்ஸ் எடுங்க. வணக்கம். இதுதான் வளசரவாக்கத்தோட தற்போதைய நிலை. வளசரவாக்கம் அண்ட் சுற்றி இருக்க ஏரியாஸ் எல்லாமே இப்படி தான் தண்ணி தேங்கி நிற்கிது. இதில் ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, மழை பெஞ்சு முடிஞ்சிருச்சு, ஆனால் தண்ணி மட்டும் ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் நியர்பை எந்த ஏரி எது உடஞ்சிருக்குன்னு தெரியல, அதை பற்றி எங்களுக்கு ஐடியா இல்லை. ஸோ டெய்லி திங்ஸ் எல்லாமே இந்த இடுப்பளவு தண்ணியில் தான் போய் வாங்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு நிறைய காயம்லாம் ஆயிருக்கு. ஸோ இதுக்கான ஸ்டெப்ஸ் சீக்கிரம் கவர்மெண்ட் எடுக்கணும். அதுவும் இல்லாமல் 4 நாள் ஆச்சு, பவர் இல்லை. ஸோ ப்ளீஸ் இதுக்கான ஸ்டெப்ஸ் எடுங்க.